Hello friends, welcome to Queen Bee Paradise Tamil. இன்னைக்கு ஒரு most requested video தான் நம்ம பார்க்க போறோம். Dishwasher review. நம்ம சேனல்ல கமெண்ட்ஸ்ல அடிக்கடி dishwasher பத்தின கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். Dishwasher எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லுங்க. அதுல எவ்வளவு தண்ணி செலவாகும், எவ்வளவு கரண்ட் எடுத்துக்கும், நம்ம பயன்படுத்துற கடாய் குக்கர் எல்லாம் dishwasherல கழுவ முடியுமா அப்படினு நிறைய questions வந்துகிட்டே இருக்கும். சோ இன்னைக்கு வீடியோல dishwasher பத்தின ஒரு complete review நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. டிஷ்வாஷர் பத்தின உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் இதுல பதில் இருக்கும் அப்படி நான் நினைக்கிறேன். இதை தவிர உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் பார்க்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க.